பேரிடர் போன்ற அவசர நிலை குறித்து செல்போன் மூலம் எச்சரிக்கும் புதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கான சோதனை ஓட்டம் இன்று தொடங்கிய நிலையில் பொதுமக்கள் அச்சமடைய வேண்டாம் என தமிழக அரசு கேட்டுக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு மாநில பேரிடர் மேலாண்மை ஆணையம், தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம் மற்றும் மத்திய அரசின் தொலைத்தொடர்பு துறையுடன் இணைந்து பொதுமக்களின் பாதுகாப்பு மற்றும் நல்வாழ்வை உறுதிப்படுத்த செல் ஒலிபரப்பு எச்சரிக்கை சோதனை ஓட்டத்தை இன்று தொடங்கியது. இந்த அதிநவீன தொழில்நுட்பத்தின்படி ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள் உள்ள அனைத்து செல்பேசிகளுக்கும் இயற்கை இடர்பாடு குறித்த எச்சரிக்கைகள் ஒரே நேரத்தில் சென்றடையக்கூடிய வசதி உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சோதனை இன்று தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தில் நடத்தப்படுவதால் பொதுமக்கள் அச்சமடைய வேண்டாம் என தமிழ்நாடு அரசு வெளியிட்ட செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.